இருமல் அப்படிங்கிறது நல்லதா கெட்டதா? எதனால இருமுறோம் அப்படின்னே தெரியாம அந்த இருமலை அடக்கிறதுக்கு, அந்த இருமலை குறைக்கிறதுக்கு ஒரு மருந்து சாப்பிட்றது எந்த வகையில நல்லது? இருமல் அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பு, ஒரு ரிஃப்ளெக்ஸ். நம்ம பிளான் பண்ணி இருமலை, திடீர்னு இருமல் வருது, எந்த இருமல் மருந்தும் எதனால இருமல் வந்ததோ அதை சரி பண்றது இல்லை. அறிகுறியை குறைக்குது. ஒரு தூசியான இருக்கிற ஒரு ரூம்குள்ள போறோம், உடனே ஒரு இருமல் வருது, அந்த தூசி நம்ம ஒத்துக்கல, உடனே அந்த ரூமை விட்டு வெளியில வந்துடுறோம். காரணத்தை சரி பண்ணிட்டோம், வெளியில வந்துட்டோம். இந்த அறிகுறியை சரி பண்றதுக்கு ஒரு காஃப் சிரப் வாங்க போறோம். ஒத்துக்கலை, அலர்ஜி அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால வருது அப்படிங்கிறதுனால அந்த அலர்ஜிக்கு உண்டான மருந்தை நம்ம கடையில கேட்டு, சளி உண்டாயிட்டே இருக்கு, சளி உள்ள இருந்துகிட்டே இருக்கு, ஆனா வெளியில வரமாட்டேங்குது. உள்ள இருக்கிற சளியை இருமும் பொழுது நம்ம வெளியில கொண்டாடுற மாதிரி ஒரு காஃப் சிரப். இந்த இடத்துல அலர்ஜிக்கு உண்டான சிரப் வாங்கி குடிக்க கூடாது, சளியை வெளியில கொண்டு வரதுக்கு உண்டான காஃப் சிரப் வாங்கி கொடுக்கணும். சளி இருக்கு, ஆனா ரொம்ப கெட்டியா இருக்கு, வெளியில சீக்கிரம் வரமாட்டேங்குது. அப்படியே வந்தாலும் ஒரு கெட்டியா ஒரு துண்டு மாதிரி வருது. இந்த சளி உள்ள ஒட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சளியை உடைச்சி ஒரு தண்ணி மாதிரி பண்ணணும். அப்படி தண்ணி மாதிரி பண்ணின சளியை மேலே கொண்டு வரணும். இந்த மாதிரி காஃப் சிரப்புக்கு என்ன பேரு? எனக்கு ஆஸ்துமா இருக்கு, வீசிங் இருக்கு, மூச்சோட கஷ்டம் இருக்கு, இது மூச்சு குழாய் சுருங்கி இருக்கு, சளி அதிகமா உண்டாயிட்டு இருக்கு, மூச்சு குழாயில ஒரு வீக்கம் இருக்கு. இந்த வீக்கத்தை குறைக்கணும், இந்த சுருக்கத்தை எடுக்கணும், சளி உண்டாகிறத குறைக்கணும், அதே சமயத்துல இருக்கிற சளியில வெளியில கொண்டு வரணும். இந்த சமயத்துல என்ன மாதிரி காஃப் சிரப் நாம் வாங்கி குடிக்கணும்? கலர் மாறி வருது, இந்த கலர் மாற்றத்துக்கு ஒரு கிருமி காரணம். அந்த கிருமியை சரி பண்ணணும், நான் ஒரு ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்க வேண்டியிருக்கும். ஒரு ஆன்டிபயோட்டிக்கும் ஒரு காஃப் சிரப்பும் ஒரே சமயத்துல எடுத்துக்கணுமா? சளி உண்டாகிறது நிறுத்தியாச்சு, இருமல் இருந்துகிட்டே இருக்கு, இப்ப இதை ட்ரை காஃப்ங்கிறோம், இதை வறட்டு இருமல் அப்படிங்கிறோம். இந்த இருமலை அடக்கிற மாதிரி ஒரு காஃப், இதையெல்லாம் விட எந்த காஃப் சிரப் சாப்பிட்டா என்ன சைடு எஃபெக்ட்? எல்லா காஃப் சிரப்லையும் ஒரு போதை இருக்கும், ஒரு தூக்கம் வர மாதிரி இருக்கும். நிறைய காஃப் சிரப்ல வாய் ட்ரை ஆயிடும், வறட்சி இருக்கும், மலச்சிக்கல் வரும். சில காஃப் சிரப்ல படபடப்பு வரும், ஹார்ட் ரேட் அதிகமாகும், பிளட் ப்ரெஷர் அதிகமாக சான்சஸ் இருக்கு, நடுக்கம், விரல்கள்லாம் நடுங்க ஆரம்பிக்கும். ஒரு ஆஸ்மா இருக்கிறவருக்கு ஒரு அலர்ஜி கொடுக்க வேண்டிய காஃப் சிரப்பை கொடுத்தோம்னா சளியை இன்னும் கொஞ்சம் வறட்சியாக்கும். அந்த வறட்சியான சளி உள்ள ஒட்டிக்கும், அதிகமா இரும ஆரம்பிப்பாரு, உள்ளுக்குள்ள ஒட்டிக்கிட்டு வறட்சியா இருக்கிற சளியை வெளியே கொண்டு இருமல் தான் அதிகமாகும், ஆனால் அதுல ஒரு பலன் இருக்காது. நம்ம என்ன காஃப் சிரப்பை கொடுக்கணும், அதுல எவ்வளவு சைடு எஃபெக்ட் இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு குடிக்கணும். ஒவ்வொரு காஃப் சிரப்புக்கும் என்ன பேர், இது எல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்க இந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஃபுல் வீடியோவை